வணக்கம். என் பேர் முனைவர் முருகேன் அமிர்தலிங்கம். நான் இங்கே மெட்டலர்ஜிக்கல் அண்ட் மெட்டீரியல்ஸ் இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட் ஐஐடி மெட்ராஸில் இணை பேராசிரியராக இருக்கேன். நாம் இப்போ முடிஞ்ச பேண்டமிக் அப்போ ஒரு டெட்லி ஃபங்கஸ் டிசீஸ் வந்து நான் பார்த்துருக்கோம். அதோட பேர் பிளாக் ஃபங்கஸ்ன்னு சொல்லுவோம். இந்த பிளாக் ஃபங்கஸால் அஃபெக்ட் ஆன பேஷண்ட்ஸுக்கு கூட நிலைமை என்னென்னா, அவங்க உயிரை காப்பாற்றுறதுக்காக சர்ஜன்ஸ் பிளாக் ஃபங்கஸ் அஃபெக்ட் ஆன ஃபேஷியல் போன்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி அந்த ஃபங்கஸ் இந்த ஃபர்தர் ஸ்ப்ரெட் ஆகாமல் பார்த்துக்கிட்டாங்க. அப்படி அஃபெக்ட் ஆன பேஷண்ட்ஸ் இப்போ வந்துட்டு முகத்தில் இருக்கிற ஃபேஷியல் போன்ஸ் கம்ப்ளீட்டாகவோ இல்லை பார்ஷியலாகவோ ரிமூவ் ஆகி வந்துட்டுருக்காங்க. அவங்களால இயல்பாக பேச முடியல, அவங்களால சாப்பிட முடியாது, நல்லா குடிக்கவும் தண்ணியோ இல்லை வேறு திரவங்களை குடிக்கவும் முடியாது. இப்போ பார்த்திங்கன்னா அந்த மோஸ்ட் ஆஃப் தி பேஷண்ட்ஸ் இந்த பிளாக் ஃபங்கஸ் இன்ஃபெக்ஷன் அஃபெக்ட் ஆனவங்க எல்லாமே ரொம்ப புவர் பேக்ரவுண்ட்லேருந்து வந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்துட்டு ஒரு மறுவாழ்க்கை கொடுக்கணுன்னா நாம் அந்த ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கும் தகுந்த மாதிரி இம்ப்ளான்ட்ஸ் வந்துட்டு நம்ம க்ரியேட் பண்ணணும். அந்த மாதிரி இம்ப்ளான்ட்ஸ் வந்துட்டு பொதுவாக வந்துட்டு நாம் வெளிநாடுகள்லேருந்து இறக்குமதி செய்கிறோம். அதனால் வந்துட்டு அதோட காஸ்ட் வந்துட்டு ரொம்ப அதிகம். ஒரு நார்மல் கூலி வேலை செய்கிறவங்களோ ஒரு ஏழைகளோ அந்த இம்ப்ளான்ட் வந்துட்டு அவங்களால செய்ய முடியாது. அதுக்காக இங்கே எங்களோட ஜாயினிங் அண்ட் அடிட்டிவ் மேனுஃபேக்சரிங் லேபில் மெட்டல் 3D பிரிண்டிங் முறையின் மூலமாக இந்த இம்ப்ளான்ட்ஸ் வந்துட்டு நாங்கள் உருவாக்கி கொடுக்குறோம். நாங்கள் வந்துட்டு இன்னொரு சிட்டியில் இருந்து இருக்கிற ஜோரியாக்ஸ் இன்னோவேஷன் லேபோட ஒரு கொலாபரேஷன் பண்ணி ஒரு பேஷண்ட்டோட சிடி டேட்டாவில் இருந்துட்டு இம்ப்ளான்ட் டிசைன் பண்ணி 3D பிரிண்ட் பண்ணி முடியாதவங்களுக்கு நான் இலவசமாகவே வழங்கிட்டுருக்கோம். ஸோ அதுக்காக #ரைட் டு ஃபேஸ் அப்படின்னு ஒரு இயக்கத்தை ஆரம்பித்து நாங்கள் இதை பண்ணிகிட்ருக்கோம். உங்களையும் இல்லை யாருக்காவது உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இந்த இம்ப்ளான்ட்ஸ் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் இந்த இயக்கத்தை வந்துட்டு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். #ரைட் டு ஃபேஸ். நீங்கள் இந்த இயக்கத்தில் நீங்கள் வேறு மாதிரி CSR மூலிமா பங்கெடுக்க விருப்பம் இருந்தாலும் நீங்கள் ஐஐடி மெட்ராஸை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.